Hi students, welcome to Samachir Study YouTube channel. This video lesson is based on Tamil Nadu State Board new syllabus standard 9 science subject. In unit 2 motion, the following topics are covered: velocity, acceleration and graphical representation of motion. Students, already part 1 video lesson la distance and displacement oda difference clearer discuss pannirundhom. Now in this lesson we are going to discuss about velocity and acceleration. So the definition of velocity is given as rate of change of displacement. It is the displacement in unit time and it's a vector quantity. Vector quantity na enadhu direction and magnitude rendu irundha adu vector quantity. So velocity is the rate of change of displacement. We know displacement is the vector quantity, so velocity is also a vector quantity. What is the unit of velocity? ms power minus 1. Velocity oda formula displacement by time taken. So displacement in meters, displacement epovume adoda unit enadhu meter, time oda unit seconds. So velocity oda unit m by s, adhavadhu ms power minus 1. Let us see the difference between speed and velocity. So speed is the rate of change of distance. It is velocity is rate of change of displacement, and speed is the scalar quantity. It represented by magnitude only, and velocity is the vector quantity. That means it is represented by both magnitude as well as direction, and this is the mathematical expression for speed, distance by time, and for velocity, displacement by time. Let us see some practical examples to understand the concepts easily. Arun runs at 10 kilometers per hour. It represents speed. Why? Only the magnitude is given, 10 kilometers per hour. The direction is not given, so it mentioned the speed. For velocity, see this statement. He runs 10 kilometers per hour westwards. So the direction is added. So this term is velocity. Now see the difference between speed and velocity. If direction is added with the distance, speed plus direction represents the velocity. That's all students. Speed and direction represents the velocity. Let us see another one example. You walk from home to the shop in 100 seconds. What is your speed and what is your velocity? See this simple figure. This is your home and this is your shop. So assume the distance between your home and the shop is 200 meters along roadside. The shortest distance is 150 meters. Okay, so roadside la neenga ipdi dhaan travel panni shop ku poga mudiyum. So this is the distance traveled by you, 200 meters, time 100 seconds. So your speed is 2 meters per second. Very simple. So you need not to bother about the direction. Simple, home ku shop ku edaila evlo distance irukudo adu divided by your time taken pottingana speed answer kedachirum. But for displacement, you know that it is the shortest path. Shortest distance evlo irukudu, 150 meters, and you have to mention the direction also. Inga enna direction? West direction. So you are moving from your home to shop. The direction is west, towards west. Okay, now what is velocity? Velocity is displacement by time. Your displacement is 150, time is 100. So your velocity is 1.5 meter per second. Let us assume another one condition. You returned from the shop and reached your home again. Okay, first you start from your home and went to the shop, and immediately you return to your home. Now you have to find the total displacement. What is your total displacement in this case? Home to shop, again return to home. So your starting and end points remain same. What is your displacement now? Zero. So at this condition, your velocity will also be zero. Okay. So in any condition, your speed will not become zero, but your displacement is zero means then velocity will also become zero.
So these are the simple practical examples for understanding the concept of speed and velocity. Let us discuss about acceleration. Acceleration is the rate of change of velocity. So already we studied about velocity. Velocity is the vector quantity. So acceleration is also vector quantity and its unit is ms power minus 2. How? You know that acceleration is velocity divided by time. Velocity oda unit innadu m by s. T oda unit s. So your unit of acceleration is m by s square. Other words, ms power minus 2. Now let us see the mathematical expression for acceleration. Let us consider a condition. Here you are moving from point A to point B. At the starting point, the velocity is u. End point, the velocity is v. So acceleration is defined as change in velocity by time. So here change in velocity means final velocity minus initial velocity divided by time. So you can write it as acceleration A is equal to v minus u divided by t. Okay. Now there are two conditions. First condition, v is greater than u. See this expression. Here the final velocity is more than the initial velocity. So in this condition, the velocity increases with time and the acceleration value is positive. V is more. Okay, so u value is lesser, your a value will become positive. V value higher irunduchunu sonna higher nam number la irundhu low minus pannumbodhu ungalku varakudi answer eppadi irukum, positive ah irukum. Idha than positive acceleration nu solrom. Adhaavadhu final velocity is greater than initial velocity. Indha positive acceleration ah நார்மலாக சொல்லும் போது ஆக்சிலரேஷன் மீன் பண்ணுவோம். ஓகே, ஸோ பாசிட்டிவ் ஆக்சிலரேஷன் சொல்கிறதோ ஆக்சிலரேஷன் சொல்கிறதோ சேம் டேர்ம் தான். நெக்ஸ்ட் ஒன் இஸ் நெகட்டிவ் ஆக்சிலரேஷன். இது வந்து அதுக்கு ரிவர்ஸ் கண்டிஷனில் வரும், பாசிட்டிவ்க்கு ரிவர்ஸாக வரும். அதாவது இஃப் வி இஸ் லெஸ் தேன் யூ, தட் மீன்ஸ் ஃபைனல் வெலாசிட்டி இஸ் லெஸ் தேன் த இனிஷியல் வெலாசிட்டி. Velocity decreases with time. அதாவது இந்த வியோட வேல்யூ லெஸ்ஸாக இருக்குது, யூவோட வேல்யூ கிரேட்டராக இருக்கும். அப்போ என்ன ஆகும், வியிலிருந்து யூவை மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் நெகட்டிவ்ல இருக்கும். இதைத்தான் நெகட்டிவ் ஆக்சிலரேஷன் சொல்கிறோம். த அதர் நேம்ஸ் ஃபார் நெகட்டிவ் ஆக்சிலரேஷன்ஸ் ஆர் ரிட்டர்டேஷன் ஆர் டீசலரேஷன். ஓகே, ஸோ பாசிட்டிவ் ஆக்சிலரேஷனை ஆக்சிலரேஷன் சொல்லுவோம். Negative acceleration is known as retardation or deceleration. Okay students, let us discuss about graphical representation of motion along a straight line. So there are two different graphs are discussed here. The distance time graph for uniform motion and non-uniform motion. Students, in part 1 video, we defined the uniform motion as the equal distance covered in equal time. Both are equal. Distance covered and time, both are equal, means it is known as what? Uniform motion. Distance covered, equal distance covered in equal time. Non-uniform is just reverse. Okay. So how to draw the distance time graph? We can draw the graph by taking time along x-axis and distance along y-axis. If you are in x-axis, time and y-axis distance are marked, means that graph is known as distance time graph. Okay, so first case is distance time graph for uniform motion. So let us consider a case, the distance walked by a person at different time. So 0, 5, அதாவது ஈக்குவல் இன்டர்வல்ஸ் ஆஃப் டைம் எடுத்துருக்குறோம். யூனிஃபார்ம் மோஷன் என்னது, ஈக்குவல் இன்டர்வல்ஸ் ஆஃப் டைம். பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸாக இன்டர்வல் இன்க்ரீஸ் பண்ணுறோம். டிஸ்டன்ஸ் என்ன ஆகுது, ஈக்குவலாக இன்க்ரீஸ் ஆகுது. பாருங்கள், 0 இருக்கும்போது 0, 5 ஆகும்போது 500, 10 1000. அதாவது ஒவ்வொரு டைமுக்கும், ஒவ்வொரு பீரியடுக்கும் 500 meters இன்க்ரீஸ் ஆகுது. அப்போது இது எதுக்கு எக்ஸாம்பிள், uniform motion. Distance covered, equal distances are covered in equal time interval. So let us plot this one. The graph la pathinga na x axis la time kuduthirukrom, x axis la time,
டைமோட யூனிட் இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க, மினிட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் நீங்கள் மினிட்ல ரெப்ரசன்ட் பண்ணலாம். தென் ஒய் ஆக்சிஸில் டிஸ்டன்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம் இன் மீட்டர்ஸ். பட் இங்கே வந்து கிராஃபில் எப்போவுமே ஸ்கேலிங் பண்ணணும். ஸோ என்ன ஸ்கேல் யூஸ் பண்ணியிருக்கிறோன்னா, இது வந்து 1 சென்டிமீட்டர். ஓகே, இந்த 1 சென்டிமீட்டர் இல்லைன்னா 10 மில்லிமீட்டர் ரெப்ரசன்ஸ் வாட், 5 மினிட்ஸ். ஸோ ஒவ்வொரு 1 சென்டிமீட்டரும் உங்களுக்கு 5 மினிட்ஸை ரெப்ரசன்ட் பண்ணும். ஸோ 5, 10, 15, 20, 25, 30 செகண்ட்ஸ் எக்ஸ் ஆக்சிஸில் மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் ஒவ்வொரு 1 சென்டிமீட்டர் ரெப்ரசன்ஸ் வாட், 500 மீட்டர்ஸ். அப்போ தான் உங்களுக்கு கிராஃப் வந்து ஸ்கேல் பண்ணால் தான் ஈஸியாக வரைய முடியும். தேட் யூ ஆல்ரெடி நோ. ஸோ வி ஆர் ஸ்கேலிங் திஸ் அஸ் 500, 1000, 1500 ஸ்கேல் பண்ணியாச்சு. நாவ் மார்க் த ரீடிங்ஸ். 0க்கு 0, தென் 5 மினிட்ஸுக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளோ, 500. இதே போல் 10 மினிட்ஸுக்கு 1000. யூ மார்க் த பாயிண்ட்ஸ் அண்ட் ட்ரா த கிராஃப். பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணிவிட்டு கிராஃப் வரைஞ்சிட்டு இதோட அப்சர்வேஷன்ஸ் நம்ம ஸ்டடி பண்ணணும். ஓகே, ஸோ வி நோ த டிஸ்டன்ஸ் டைம் கிராஃப்னா எக்ஸ் ஆக்சிஸில் டைம், ஒய் ஆக்சிஸில் டிஸ்டன்ஸ். தென் பேஸ்ட் ஆன் த ரீடிங்ஸ் யூ ஹாவ் டு மார்க் த ஸ்கேல். ஸ்கேல் மார்க் பண்ணிட்டு மார்க் த பாயிண்ட்ஸ் அண்ட் ஜாயின் த பாயிண்ட்ஸ். இவ்வளவும் முடிச்சுட்டு வி ஹாவ் டு டூ த அப்சர்வேஷன்ஸ். என்னெல்லாம் இந்த கிராஃப்ல இருந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம்? திஸ் கிராஃப் இஸ் எ ஸ்ட்ரைட் லைன். எப்படி இருக்குது, ஸ்ட்ரைட்டாக இருக்குதா? அப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிய வேண்டியது, டிஸ்டன்ஸ் டைம் கிராஃப் ஃபார் யூனிஃபார்ம் மோஷன் இஸ் எ ஸ்ட்ரைட் லைன். திஸ் இஸ் த ஃபஸ்ட் பாயிண்ட். தென் செகண்ட் ஒன், ஹியர் த பர்சன் கவர்ஸ் ஈக்குவல் டிஸ்டன்சஸ் இன் ஈக்குவல் இன்டர்வல்ஸ் ஆஃப் டைம். அது உங்களுக்கு அந்த டேப்லேஷனை பார்த்தாலே தெரிஞ்சுது. அண்ட் ஃப்ரம் திஸ் கிராஃப் யூ கேன் ஃபைண்ட் த ஸ்பீட். ஈக்குவல் டிஸ்டன்சஸ் கவர்ட் இன் ஈக்குவல் இன்டர்வல்ஸ் ஆஃப் டைம்னா அது எதை மீன் பண்ணுது, கான்ஸ்டன்ட் ஸ்பீடை மென்ஷன் பண்ணுது. வி நோ தட் ஸ்பீட் இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை டைம். ஸோ இந்த கிராஃப்ல இருந்து அந்த ஸ்பீடை எப்படி மெஷர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகே, இன் கிராஃபிக்கல் மெத்தட் வி கேன் மெஷர் த ஸ்பீட் வெரி ஈஸிலி. திஸ் இஸ் நோன் அஸ் ஸ்லோப் ஆஃப் த லைன். அதாவது டிஸ்டன்ஸ் டைம் கிராஃப்ல ஸ்லோப் கண்டுபிடிச்சிங்கன்னா அதுதான் ஸ்பீட். ஓகே, ஸோ ஹவு டு மெஷர் த ஸ்லோப் ஆஃப் த லைன், அதுக்கு சிம்பிள் ஃபார்முலா தான் ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருக்கிறீங்க. வி நோ தட் ஸ்பீட் இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை டைம். ஸோ ஒரு லைனில், ஸ்ட்ரைட் லைனில் எப்படி நம்ம ஸ்லோப் கண்டுபிடிப்போம், அதில் ரைஸ் அண்ட் ரன் மெஷர் பண்ணும். ஓகே, சி திஸ், இதை வந்து ஒரு ட்ரையாங்கிளாக நீங்கள் ஃபார்ம் பண்ணிங்கன்னா, this BC divided by AC represents the slope of the line. அதாவது இதை வந்து ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, இதை ரன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ ரைஸ் எவ்வளவு இருக்குது, BC எவ்வளவு வருவீங்க, 2000க்கும் 1500 மீட்டர்ஸ்க்கும் இடையில உள்ள டிஃப்ரென்ஸ். திஸ் இஸ் நத்திங் பட் 500. ஓகே, இந்த வேல்யூ எவ்வளவுங்கிறத இங்கே ஒய் ஆக்சிஸில் பார்த்து நோட் பண்ணிக்கலாம். திஸ் இஸ் 500 வேல்யூ. தென் this AC value எவ்வளவு இருக்குது, அதை எக்ஸ் ஆக்சிஸில் நீங்கள் மெஷர் பண்ணணும். 15க்கும் 20க்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளவு, 5. ஸோ ஆன்சர் இஸ் 500 டிவைடட் பை 5. யூனிட் எவ்வளவு, 500ங்கிறது மீட்டர்ஸில் இருக்குது, 5ங்கிறது செகண்ட். ஸோ 100 மீட்டர்ஸ் பர் மினிட், சாரி டைம் வந்து மினிட்ஸில் இருக்குது. ஸோ 100 மீட்டர்ஸ் பர் மினிட்ங்கிறது தான் உங்களோட ஸ்லோப். திஸ் ஸ்லோப் இஸ் நோன் அஸ் ஸ்பீட். ஓகே, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், டிஸ்டன்ஸ் டைம் கிராஃபில் ஸ்லோப் மெஷர் பண்ணிங்கன்னா இட் ரெப்ரசன்ஸ் தி ஸ்பீட். ஸோ ஸ்லோப்போட ஃபார்முலா என்னது, ஸ்ட்ரைட் லைனில் நீங்கள் ரைஸ் அண்ட் ரன் மெஷர் பண்ணால் போதும். அதாவது இந்த BC இதில் ட்ரையாங்கிள் ஒன்று மார்க் பண்ணிக்கிட்டு அந்த ட்ரையாங்கிளில் இந்த வேல்யூவும் அதே மாதிரி இந்த ஹாரிசான்டல் வேல்யூவும் எடுத்திங்கன்னா அதுக்கு கரஸ்பாண்டிங்காக உள்ள ஒய் ஆக்சிஸ் அண்ட் எக்ஸ் ஆக்சிஸ் ரீடிங்ஸ் எழுதுனீங்கன்னா அதுதான் உங்களோட ஸ்லோப். ஓகே, நவ் த கம்பேரிசன் ஆஃப் ஸ்பீட் ஃபார் டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ். ஸோ ஸ்டீப்பர் த ஸ்லோப் மீன்ஸ் கிரேட்டர் த ஸ்பீட். இப்போ நீங்கள் பாருங்கள், வாக் பண்ணுறதுக்கு உங்களோட டிஸ்டன்ஸ் டைம் கிராஃப் இந்த மாதிரி வருதுன்னா அதை விட ஸ்டீப்பாக சைக்கிளிங் இருக்கும். பிகாஸ் யூ நோ தட் சைக்கிளிங் ஸ்பீட் இஸ் மோர், வாக்கிங்கை விட சைக்கிளிங் ஸ்பீடு கூடுதலாக இருக்கும். அதே டைமில் ரைடிங் இன் ஏ காரோட ஸ்பீட்
ரொம்பவே கூடுதலாக இருக்கும். ஸோ ஸ்பீடு கூடும்போது உங்களுக்கு என்ன ஆகும், த கிராஃப் வில் பி ஸ்டீப்பர். இதைத்தான் ஸ்டீப்பர்னு சொல்லுது, அதாவது ஸ்லோப் வந்து கூடுதல் வேல்யூவாக இருக்கும். நீங்கள் அது மேத்தமெட்டிக்கலாக வரைஞ்சி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் நீங்கள் வந்து வாக்கிங்க்கு எடுக்கக்கூடிய ஸ்லோப்பும் இங்கே ரைடிங்கில் எடுக்கக்கூடிய ஸ்லோப்பும் உண்மையிலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வேல்யூ கேல்குலேட் பண்ணீங்கன்னா ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட ஸ்பீடு வந்து ஹையர் வேல்யூ கிடைக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நவ் த டிஸ்டன்ஸ் டைம் கிராம் ஃபார் நான் யூனிஃபார்ம் மோஷன். சேம் ஆட்டு நீங்கள் கிராஃபில் என்ன பண்ணணும், டைமுக்கும் டிஸ்டன்ஸுக்கும் பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணணும். ஆல்ரெடி யூ நோ அபவுட் த ஸ்கேலிங், ஸ்கேல் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, டைமையும் டிஸ்டன்ஸையும் மார்க் பண்ணுறீங்க. 0-0, 2-1. ஸோ நான் யூனிஃபார்ம் மோஷன்னா என்னது, அன்இக்குவல் டிஸ்டன்சஸ் ஆர் கவர்ட் இன் ஈக்குவல் இன்டர்வல் ஆஃப் டைம். ஸோ இங்கே டைம் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் இன்டர்வல் 2, 4, 6, அதாவது 2 seconds வச்சு இன்டர்வல்ஸ் கொடுத்துருக்குறோம். பட் டிஸ்டன்ஸ் இஸ் அன்இக்குவல். ஓகே, ஸோ அன்இக்குவல் டிஸ்டன்சஸ் ஆர் கவர்ட் இன் ஈக்குவல் இன்டர்வல்ஸ் ஆஃப் டைம். ஸோ இதோட கிராஃப் எப்படி இருக்குது, இதோட அப்சர்வேஷன் பாருங்கள். இட் இஸ் எ நான் லீனியர் வேரியேஷன் ஆஃப் த டிஸ்டன்ஸ். இட் ரெப்ரசன்ட்ஸ் தி நான் யூனிஃபார்ம் ஸ்பீடு. இந்த கிராஃப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைனாக கிடைக்காது. ஓகே, இட் இஸ் எ நான் லீனியர், இதைத்தான் நான் லீனியர் ரெப்ரசன்டேஷன் சொல்லுவோம். அதாவது இதுக்கு கரஸ்பாண்டிங்காக சேம் ஆட்டு வேல்யூஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் லீனியர் இன்க்ரீமெண்ட். ஓகே, ஸோ ப்ரீவியஸ் கேஸில் லீனியராக இன்க்ரீஸ் ஆச்சு, இங்கே வந்து ரேண்டமாக இன்க்ரீஸ் ஆகுது, இது நான் லீனியர் இன்க்ரீமெண்ட். ஓகே, ஸோ திஸ் இஸ் நாட் எ ஸ்ட்ரைட் லைன் அண்ட் திஸ் இஸ் ஃபார் நான் யூனிஃபார்ம் மோஷன். தட்ஸ் ஆல் ஸ்டூடெண்ட்ஸ், லெட் அஸ் டிஸ்கஸ் த புக் பேக் குவஸ்டின்ஸ். விச் ஆஃப் த ஃபாலோயிங் கிராஃப் ரெப்ரசன்ட்ஸ் யூனிஃபார்ம் மோஷன் ஆஃப் எ மூவிங் பார்ட்டிக்கல்? ஜஸ்ட் நவ் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் யூனிஃபார்ம் மோஷன் எப்படி ரெப்ரசன்ட் ஆகிருக்கும், ஸ்ட்ரைட் லைன். இதில் நோட் பண்ணிக்கணும், எக்ஸ் ஆக்சிஸில் டைம், ஒய் ஆக்சிஸில் டிஸ்டன்ஸ், அண்ட் இட் இஸ் எ ஸ்ட்ரைட் லைன். ஸோ தி செகண்ட் கிராஃப் இஸ் த ரைட் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் ஒன், ஸ்பீட் இஸ் எ டேஷ் குவான்டிட்டி அண்ட் வெலாசிட்டி இஸ் எ டேஷ் குவான்டிட்டி. இதில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும்னா ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னது, ஸ்பீட் வந்து ஸ்கேலார் குவான்டிட்டி, வெலாசிட்டி வெக்டர். தென் செகண்ட் க்வெஸ்சன், ஸ்லோப் ஆஃப் த டிஸ்டன்ஸ் டைம் கிராஃப் அட் எனி பாயிண்ட் கிவ்ஸ். அதாவது டிஸ்டன்ஸ் டைம் கிராஃபில் ஸ்லோப் வந்து எதை ரெப்ரசன்ட் பண்ணும், ஸ்பீடை ரெப்ரசன்ட் பண்ணும். அதை இப்போ தான் டிஸ்கஸ் பண்ணும். தென் நெகட்டிவ் ஆக்சலரேஷன் இஸ் கால்டு. நெகட்டிவ் ஆக்சலரேஷனில் வேறு ரெண்டு டேர்ம்ஸில் நம்ம சொல்லுவோம், என்னெல்லாம், ரிட்டார்டேஷன் அண்ட் டீசலரேஷன். ஸோ தீஸ் ஆர் த ஃபில் இன் த பிளாங்க்ஸ். நெக்ஸ்ட் க்வெஸ்சன், ட்ரூ ஆர் ஃபால்ஸ், ஆக்சலரேஷன் கேன் கெட் நெகட்டிவ் வேல்யூ ஆல்சோ. நம்ம படிச்சிருக்கிறோம் ஆக்சலரேஷனோட ஃபார்முலா என்னது, வி மைனஸ் யூ பை டி. ஸோ அதில் வி வந்து லெஸ் வேல்யூவாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஆக்சலரேஷன் எப்படி இருக்கும், நெகட்டிவாக இருக்கும். ஓகே, ஸோ ஆக்சலரேஷன் கேன் கெட் நெகட்டிவ் வேல்யூ ஆல்சோ, திஸ் இஸ் ட்ரூ ஸ்டேட்மெண்ட். ஓகே, திஸ் இஸ் ட்ரூ. ஸோ நெக்ஸ்ட் க்வெஸ்சன், அசர்ஷன் அண்ட் ரீசன் டைப் க்வெஸ்சன். அசர்ஷன் என்னன்னு பாருங்கள், த ஆக்சலரேட்டட் மோஷன் ஆஃப் அன் ஆப்ஜெக்ட் மே பி டியூ டு சேஞ்ச் இன் மேக்னிடியூட் ஆஃப் வெலாசிட்டி ஆர் டைரக்ஷன் ஆர் போத் ஆஃப் தம். ஆக்சலரேஷன் என்ன படிச்சிருக்கிறோம், சேஞ்ச் இன் வெலாசிட்டி, வெலாசிட்டின்னா என்னது, டைரக்ஷன் சேஞ்ச் ஆகும். ஓகேயா, ஸோ ஆக்சலரேட்டட் மோஷனுங்கிறது எதை மீன் பண்ணும், எதர் சேஞ்ச் இன் வெலாசிட்டி ஆர் டைரக்ஷன். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்டு தான். செகண்ட், அதுக்கு ரீசன் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஆக்சலரேஷன் கேன் பி ப்ரொடியூஸ்ட் ஒன்லி பை சேஞ்ச் இன் மேக்னிடியூட் ஆஃப் வெலாசிட்டி, டஸ் நாட் டிபெண்ட் ஆன் டைரக்ஷன். இது நீங்கள் கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் இது கிளியராக உங்களுக்கு புரியும். ஆக்சலரேஷன் வந்து சேஞ்ச் இன் மேக்னிடியூட் மட்டுமா இருக்கும், இல்லை, வெலாசிட்டின்னு சொன்னாலே போத் மேக்னிடியூட் அண்ட் டைரக்ஷன். அப்போ ஆக்சலரேஷன் வேணும்னா ரெண்டுமே சேஞ்ச் ஆகணும், சேஞ்ச் இன் மேக்னிடியூட் ஆஸ் வெல் அஸ் த டைரக்ஷன். ஸோ ரீசன் இஸ் ராங். ஓகே, அசர்ஷன் கரெக்ட், ரீசன் ராங், பிகாஸ் acceleration depends on both magnitude as well as direction of velocity. So your answer is C. Assertion is true but reason is false. Okay students, concept understand பண்ணினா மட்டும்தான் இந்த மாதிரி questions நீங்கள் answer பண்ண முடியும். The next, answer briefly. Define velocity. We know that
வெலாசிட்டி இஸ் த ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் டிஸ்பிளேஸ்மெண்ட் அண்ட் இட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுனா யூனிட் எழுதிக்கலாம் எம்எஸ் பவர் மைனஸ் ஒன். தென் வாட் டு யூ அண்டர்ஸ்டாண்ட் அபவுட் நெகட்டிவ் ஆக்சலரேஷன் ஆல்ரெடி வி டிஸ்கஸ்ட் ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துப்போம். ஆக்சலரேஷன் இஸ் ஈக்குவல் டு சேஞ்ச் இன் வெலாசிட்டி பை டைம் ஃபைனல் வெலாசிட்டி மைனஸ் இனிஷியல் வெலாசிட்டி பை டைம். இஃப் த ஃபைனல் வெலாசிட்டி இஸ் லெஸ் தேன் த இனிஷியல் வெலாசிட்டி திஸ் ஆக்சலரேஷன் இஸ் நோன் அஸ் நெகட்டிவ் ஆக்சலரேஷன். ஓகே த நெக்ஸ்ட் கம்பேர் ஸ்பீட் அண்ட் வெலாசிட்டி. ஆல்ரெடி வி டிஸ்கஸ் திஸ் ஸ்பீட் இஸ் த ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் டிஸ்டன்ஸ் திஸ் இஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் அண்ட் ஸ்பீட் இஸ் அ ஸ்கேலார் குவான்டிட்டி வெலாசிட்டி இஸ் வெக்டர் குவான்டிட்டி அண்ட் திஸ் இஸ் த மேத்தமெட்டிக்கல் எக்ஸ்பிரஷன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் தீஸ் டாபிக்ஸ். இஃப் யூ லைக் திஸ் வீடியோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் இட் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ். Thank you so much for watching.